வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வறட்டு இருமலுக்கு சில தீர்வுகள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வறட்டு இருமல் பார்த்தீங்கன்னா, இருமும் போது சளி வராது. வெறுமனே இருமி அந்த இருமல்னால தொண்டை பகுதி புண்ணாகுது. ஸோ இதை தான் வறட்டு இருமல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வர்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூசிகள் பார்த்தீங்கன்னா நுரையீரல் மற்றும் தொண்டை பகுதியில சுவாச பாதையில நுழையும் போது இருமல் வருது. வறட்டு இருமல் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. சுவாச பாதையில தொற்றுக்கள் இருந்தாலும் வறட்டு இருமல் வரும். நிமோனியா, தூசி, அலர்ஜி போன்ற பிரச்சனைகள்னாலையும் வறட்டு இருமல் வருது. இந்த வறட்டு இருமலோட அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சளி வராம இருமுறது, தொண்டை வறண்டு புண்ணாகிறது, ரொம்ப அதிகமான களைப்பு மற்றும் லோ இம்யூனிட்டி. இந்த மாதிரி வறட்டு இருமல் பிரச்சனை இருந்துச்சுன்னா சில வழிமுறைகளை பின்பற்றினால இதை தவிர்த்திடலாம். வறட்டு இருமல் இருந்துச்சுன்னா சூடான பால்ல மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. அது கூட ஒரு சிட்டிகை மிளகு தூளையும் சேர்த்து குடிச்சிட்டு வரப்போ வறட்டு இருமல் கட்டுப்படுது. மஞ்சள்ல பாத்தீங்கன்னா ஆன்டிபயாட்டிக் இருக்கு. இவை கிருமிகளை அழிக்கும் தன்மை கொண்டதா இருக்கு. இது வரைக்கும் நம்ம கிரீன் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். அதிகமா வறட்டு இருமல் இருந்துச்சுன்னா வாயில 2 ஏலக்காய் அல்லது கிராம்பு, இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வாயில ஒதுக்கிட்டு அப்படி லைட்டா மென்னு அந்த சாறை விழுங்கிட்டே வரப்போ வறட்டு இருமல் கட்டுப்படுது. 2 வெற்றிலையை சுத்தம் செஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது அதோட மேல இருக்கிற அந்த காம்பு பகுதியையும் நுனி பகுதியையும் நீக்கிட்டு அதுல ஒரு 4 மிளகு, கொஞ்சமா தேன் விட்டு நல்லா மடிச்சு வெத்திலை பாக்கு போடுற மாதிரி நல்லா மென்னு அந்த சாறை உள்ள இறக்கிக்கிட்டே வரப்போ இருமல் கட்டுப்படுது. தொண்டை பகுதியில இருக்கிற அந்த கிருமிகளும் அழியுது. அடுத்ததா தண்ணீர் 1 டம்ளர் எடுத்துக்கோங்க. இதுல இஞ்சி ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. அதுல சோம்பு அல்லது பட்டை, இதுல ஏதாவது ஒண்ணு போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த தண்ணியில கொஞ்சமா தேன் கலந்து குடிச்சிட்டு வரப்போ வறட்டு இருமல் கட்டுப்படுது. நெக்ஸ்ட் கற்பூரவள்ளி இலைச்சாறு 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட தேன் கலந்து குடிச்சிட்டு வரப்போ வறட்டு இருமல் கட்டுப்படுது. துளசி பார்த்தீங்கன்னா வறட்டு இருமல் மற்றும் இருமல் சளிக்கு ஒரு சிறந்த மெடிசனா இருக்கு. துளசியில ஆன்டிபயோட்டிக், ஆன்டி ஆக்சிடென்ட் போன்றவை நிறைந்திருக்கு. இவை நம்ம தொண்டை பகுதியிலே இருக்கிற அந்த கிருமிகளை அழிக்கும் தன்மை கொண்டதா இருக்குது. துளசிய தினமும் 5ல இருந்து 10 இலைகள் வரைக்கும் சாப்பிட்டுட்டு வரலாம். இவை தொண்டை கரகரப்பு, வறட்டு இருமல், சளி போன்ற பிரச்சனைகளை சரி செய்யுது. எலுமிச்சை பழத்துல விட்டமின் சி அதிக அளவு இருக்கு. இவை தொண்டையில இருக்கிற அந்த கிருமிகளை அழிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த எலுமிச்சை சாறு 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட தேன் 1 ஸ்பூன் கலந்து குடிச்சிட்டு வரப்ப வறட்டு இருமலை கட்டுப்படுத்துது. அடுத்த வறட்டு இருமலுக்கான மெடிசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1 டம்ளர் ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. இதுல 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகரை கலந்து குடிச்சிட்டு வரப்போ இந்த வறட்டு இருமலை சரி செய்யுது. இருமல் சளிக்கு ஒரு பெஸ்டான மெடிசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்துல பார்த்தீங்கன்னா சல்ஃபர் அதிக அளவு இருக்கு. இதனால நாள்பட்ட இருமலையும் சரி செய்யுது. நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா அதையும் போக்குது. நம்ம சேனல்ல வெங்காயத்தோட ஃபுல் யூசஸ் பத்தி ஒரு வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவும் நீங்க பார்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வெங்காய சாரோட 1 ஸ்பூன் தேன் கலந்து குடிச்சிட்டு வரப்போ சளி, இருமல் போன்றவை சரியாகுது. இஞ்சி ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. இது கூட தூதுவளை ஒரு 5-6 இலைகளை சேர்த்து நல்லா இடிச்சு 1 டம்ளர் தண்ணீர்ல நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை இறக்கி வடிகட்டி அதுல பனங்கற்கண்டோ அல்லது தேனோ கலந்து குடிச்சிட்டு வரப்போ தொண்டை வலி, கரகரப்பு, இருமல் போன்றவை குணமாகுது. இஞ்சி சாறு 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட 1/2 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் மற்றும் தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வரப்போ நல்ல நிவாரணத்தை கொடுக்குது. இந்த மாதிரி நீங்க சாப்பிட்றீங்கன்னா இதை டெய்லி 2 டைம்ஸ் சாப்பிடணும். ஓமமும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த நிவாரணியா இருக்கு. 1 டம்ளர் நீர்ல நல்லா கொதிக்க வச்சு அதுல 1 ஸ்பூன் ஓமம், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா இதை வடிகட்டி கொஞ்சமா தேன் கலந்து 2 வேளை குடிச்சிட்டு வரப்போ வறட்டு இருமலை சரி செய்யுது. மஞ்சள் டீ குடிச்சிட்டு வரதுனாலையும் இந்த வறட்டு இருமலை சரி செய்யலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூளோட ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை போட்டு தண்ணீர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி தேன் அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வரப்போ
வறட்டு இருமல் மற்றும் சளியை கட்டுப்படுத்துது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துட்டே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.